బ్రహ్మోత్సవం సిరి బ్రహ్మోత్సవం. पात्रं दीभत्यालिगुणान्नमिदेन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं लक्ष्मीनाथसमारम्भां नादयां नमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो रामानुजस्य शरणं प्रपद्ये मातापितायवदयस्तनया विभूतिः सर्वं विदेव नियमेन धर्मयानामाद्यस्य न कुलवदेव कुलाभिरामं भूतं सरस्य मगदाक्वयपट्टनाथ श्रीभक्तिधारकुलशेखर योगिवाहान् भक्ताङ्ग्रेण परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यं कामकडङ्गुलिवेन्दु वरविरत्तं திருவிருத்தோரணிகத்திலே திருநாட்டகத்தே போய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கம் அழுக்குடம்பும்
அறமே கடத்து கடல் விரிந்தாலொப்ப செயரிக்க நடுநீர் துளும்ப அலமருகின்ற வாழியரோ முழுநேர் முகில் வண்ணன் கண்ணன் பின்னாட்டவர் மோதுவராம் தொழுநீரினை அடிக்கு அன்பு சூட்டிய சோழ் குழற்கே கோவலர் மணப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழற்போல் வளர் கண்டு நிற்குங்கள் மேலும் நந்தனாய் அழல் போலடும் சக்கரத்தன்னல் விண்ணோர் தொடக்கடவம் அழல் போல் சினத்தா அப்புள்ளின் பின்போனதனி நெஞ்சம் உள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய் கிணி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமே நடுவே முனிவஞ்ச பேச்ச முளை சுவைத்தாய் முளை சோடு துழாய் பனி நெஞ்சமாறுதமே எம்மதா விபணிப்புயல்வே உடையதன் வாடை இக்காலம் ஓர் பனிப்புயல் வெல்லாம் தவிர்ந்தறிவில் அந்தந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக்கொடாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நாள் நதடாவியதே புரிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டெள்ளும் வல்லையீதே அசுரர் மங்கக் கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கோட்டம் கண்டீர் உயிர்காமின்கள் ஞாலத்துள்ளே பச்சரித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு புறானின் நவானம் பெருமாள் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குளரே தன்போல் காலங்களோ அறிகேன் வினையாட்டியேன் காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான் கொண்ட நாடர் பயில்கின்றனெல்லாம் அறிந்தோம் மான் கொண்ட மேந்தி தன்மாமலை வேங்கடத்தொம்பர் நம்பம் சேன் கொண்ணம் சென்னே பொருள் படைப்பான் கத்ததின் நனவே சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய பண்போ மணிவல்லி ஆரே பிரிபவர் ஜாயோ கண்போங்கமலம் கரஞ்சுடராளி வெண்முத்தரம்பே வன்போங்குவலை மடமான் விழிக்கின்னமாயுதழையோன் திருவேங்கடநாட பள்ளி கொடிகால் நோயோ உரைக்கிலும் கேட்கின்னிலீருரையோ அது வன்னி வல்வினையேனம் கிளையமெழுகுமாயோ அடம் தொண்டையோ அறையோ விதறி வரிதேயோன் வட திருவேங்கடநாட பள்ளி கொடிகால் நோயோ உரைக்கிலும் கேட்கின்னிலீருரையோ அது வன்னி வல்வினையேனம் கிளியுமெழுகுமாயோ அடம் தொண்டையோ அறையோ விதறி வரிதே மின்னுகான்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியனகாதம் பொருட்கோபிவானமெய்தற் குறியன வெண்முத்தமும் ஐம்பொன்னமேந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குடம் இவையோ வந்து பேர்கின்றவே மணிமாமை பிறங்கி அல்லல் பயலை ஊர்கின்றது கங்கலோழிகள் எல்லாமினவே ஏர்கின்ற சக்கரத்தெம்பெருமான் கண்ணனந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போனதனி வளவே செங்கோல் நடாவு தளல்வாழப்படி வளர் செங்கோல் இருள் வீத்திருந்தார் முழுதும் துணிவலர் காதல் துழாயை துழாவதன் வாடை தழிந்து இனிவரை காப்பவரார் எனையோழிகளீர் மனவேலும் உயிர்மேல் விழுந்திவையோ பேர் மனவோ வல்ல தெய்வனல் வேலையே சோர்வன நீலச் சுடர் விடுமேனி அம்மான் விசும்போர் தேர்வன தெய்வம் அந்நீல கண்ணோ இச்செழுங்கோர் என்னே அயலோர் அறிவிலும் ஈதன்னவாடல் கவர்ந்த புயலோடு நான் பொன்னல் வண்ணன் புனவேங்கடத்தை முழு பயலோவிலே கொள்ளை காக்கின்ற நாளும் பல பல ஊழிகளாயிடும் அந்நியோர் நாழிகையை பல பல கூறிட்ட
கூறாயிரம் பெண்ணன் பெண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கோடிலும் நீங்கிலும் யாமெழுதும் பல பல சூழலுடைத்து அம்மவாழி பாயிருளே மானீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி அரவண மேல் இருள் விரி நீலக்கருணாயிரு சுடர் காழ்வது போல் இருள் விரி சோதி பெருமாடுரையும் கடல் கொண்டெழுந்தது வானம் அவ்வானத்தை அன்னி சென்று கடல் கொண்டெழுந்ததனால் கண்ணன் மன்னம் பெண்ணம் கடல் கொண்டெழுந்த காலங்களோ புயற்காலங்களோ கடல் கொண்ட கண்ணீர் அறிவு செய்யா நிற்கும் காரிகையே நிறைகாப்பவர் யார் என்று கார்கொண்டே மாளிகையேறி அரையிடம் கால வாழியரோ சாரிகை புள்ளரன் தந்தந்துழாய் கோயருடாய் சேரிகையேறும் பழியாய் விளைந்ததன் சென்மொழி நோயோ கழிவரும் தெய்வம் இந்நோயினதன் நென்மொழி கேட்கும் இளந்தெய்வமன் வேலனில் நீர் என்மொழிகேன்மினின் நம்மன நீர் உலகேழுமுண்டான் சொல்மொழி மாலையன் தந்தந்துழாய் கொண்டு சூட்டுமே மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தராடிக்கவே மாயினால் ஈட்டிய வெண்ணை தொடுவண்ண போந்து மிளேத்துவன்கோன் கோட்டிடையாடின கோத்து அடலாயர்தம் கொம்பினுக்கே சிறுநானிரிவிலம் வேட்டை கொண்டாட்டம்பார்களிரு வினவுவதோரங்கள் வருதம்பாரகத்தென்ன மாடாதனத்தம்மேல் கூடாதன வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்ததிவான் புலத்தே புலத்தையலே வழிபோகும் அறிவினையேன் மனமோ மகளிரும் காவல் சொல்லி கத்தன்கேழ் வனமோரணய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோரணீர்களாய் இவையோனும் இயல்புகளே வாயின வண்ட நோய் கொண்டுலாவும் ஓரோ புலங்கை கயல் வாய்வன பெருநீர் கண்கள் தம்முடு முன்னால் புயல் வாயின நிறகாத்த புள்ளோர்தி கல்லோரந்துழாய் புயல் வாய் மலர் மேல் மனத்தொடன் நாங்கள் எங்கால் வளைங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் வெண்ணமளிக்கும் செங்கோல் வளைவு விளைவிக்கிறமரல் தங்கோனுடைய தங்கோன் உம்பரல்லாயவர்க்கம் தங்கோன் நங்கோனுகக்கும் துழாய் என் செய்யாதினி நான் இலத்தேலம் வாய் கொண்டு நன்னீர் அழமென்னு கோது கொண்ட வேணிலன் செல்வன் சுவைத்தமிழ் வாழ்ந்த பொன்னே காலினம் தோய்ந்து விண்ணோர் தொழம் கண்ணன் விற்காவது அம்போன் தேனிலம் சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமத்தேமம் செங்கோனருளே சிறுவாரும் நட்பாகுவர் என்ன ஏமம் பெறவையம் சொல்லும் மெய்யெல்லாம் அரைகோய் ஆமங்கள் தோர் எருவேசம் நம் கண்ணனன் தன்னன் துழாய் தாமம் புனைய அவ்வாடை இதோ வந்து தன்னன்னதே துழாய் வளைகொள்வதியாமிழப்போம் நடுவே வண்ணந்துடாவி ஓர் வல்வாயனகாள் பொள்ளந்துழாமே பொருநேர் திருவரங்கா அருளாய் எண்ணந்துழாவும் இடத்து உளவோ பண்டுமின்னவே ஆழத்தை பட்டிருந்தாள் அண்ணன்ன சொல்லா பிழையிடும் போய் நீலமுண்டமென்ன மேனி பெருமான் உலகில் வெண்டோதுதெல்லாம் அண்ணன் நீர்மகளோ குடிச்சேர் மயில் அண்ணங்களே செல்வீரும் பண்டானம் செல்வீரும் தொழுதிறந்தேன் முன்னம் செல்வீர்கள் பரவே அண்ணன் வைகுந்தனோடு நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவரிட நீர் இன்னம் செல்லீரோ இதுவோ தகமின்களே தோதென்னு
இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமன்கள் எல்லாம் அசையுங்களம் பொன் மாமணிகள் திசமின் மிளரும் திருவேங்கடத்து வந்தார் சிமயமிசை மென்மிளறிய போவான் வழிகொண்ட மேகங்கள் திருமால் திருமேனியொக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றிருப்பான் மாகங்கள் எல்லாம் தெரிந்து நன்னீர்கள் சுமந்து நொந்த மாகங்கள் நோவா வருத்தம் தவமாமருள் பெற்றது திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவத்தின் புறத்தான் என்னோர் திருளோ மரவணையீர் இவள் மாமை சிதைக்கின்னதே ஆழியைச் சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகன் தந்தார் பதக்கென்ன தன்னந்துழாய் அணிவான் அதுவே மனமாம் பதக்கென்ன மாதெந்திரத்து அரியேன் செயற்பாலதுவே வாழ்வாய் பிளப்பிள்ளை ஒக்கலை கொண்டு பகலிழந்த மேல் பால் இசைப்பெண் புலம்பொருமாளந்த மார்பால் துழாய்க்க மனமுடையார்க்கு நல்கித்த எல்லாம் சோழ்வான் புகுந்து இதுவோர் பணிவாடை துழாகின்றது கந்தந்தாரது பெயராய் எழானடுவோழி இழந்த இக்கால ஏங்கிவளோ வழானிடம் துன்பத்தரங்காரம் மனோ இலங்கை குழானிடமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே இளையர் நிறைகோளுளவர் கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்க அறிவினையே நெடுங்காலமும் கண்ணன் நேர்மலர் பாதம் பரவி பெத்தா துளங்காலுதியுமிடை இளமான் சென்ன சோழ் கடமே நகல் கழித்து தன்கால் வன்மையால் களமாய் போக்கு நீர் நில நின்ன தகமிதுமாடியும் மன்னம் வெண்ணம் கொடுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீளங்களே தலவரமேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொங்க முன்னீர் ஞாலப்பிரான் விசம்பொக்கம் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்கள் பகல்களிலே ஒன்னகல் பொய்ய குழாம் விரிந்த நீலக்கங்குள் களிரெல்லாம் நிறையேர் ஞாலப்பொன் மாதின் மணாலன் துழாயினங்கள் சோழ் குழற்கே ஏலப்புனைந்தென்னமா எம்மனோக்குவதென்னுகளோ பொன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு வெண்மை ஒன்னம் உருவம் சுவடம் சுரர் பொன்னம் வரை புள்ளையோர் வானருளாத என்னாள் மண்ணில் நிறவழிலோத்தே என்னென்ன வன்காத்தடமே தரைய ஒருங்கே மறைந்து கிடந்தளர்ந்த வெண்கால் கமலத்தடம் போல் பொழிந்தன கண்ணும் பெண்ணும் எங்கார் களவெண்ணகான் என்பான் ஒத்துவான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால் என்பிரான தடங்கண்களே செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணம் கரியதோர் மால்வரை போதிவிகற்பார் வெண்ணம் கலந்த உமரப்பால் மிக்க மத்தப்பால் வக்கம் என்னமிடத்ததுவோ என்பிரான எழில் நிறமே கோலமும் பேரும் புறவும் இவ என்ன அறமுயல் ஞான சமைகள் பேசிலங்கெல்லாம் உறமுயர் ஞான சுடர் விளக்கா நின்னதன்னை ஒன்னும் பெறமுயன்னார் இல்லையால் எம்பிரான பெருமையேலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறவைத்தார் இவ்வகவர் நம்போல் வரங்கேள் பவருளரே தொல்ல வாழியம் சோழ் பிறப்பும் மருங்கே வரப்பெருமே சொல்ல வாழி மட நெஞ்சமென்னும் நமதென்னும் ஓர் கருமம் கருதிவிட
நெஞ்சையுத்தார் விடவோ அப்பொன்பெயரோன் தடநெஞ்சம் கேண்டபிரானார் கமதடி கீழ்விட போய்த்திட நெஞ்சமாய் எம்மனே தின்னதாரும் திரிகின்றது வடவாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொருகின்றது அதுவுமங்கள் வெண்ணோர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை முருகின்றது முழுமையம் எண்ணாங்கொடன் மெல்லியற்கே கிருமி குருவில் முழுதந்தாங்கே செல்லிய செல்கைத்து என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாதிகத்தேன் பள்ளியில் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டு பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டமறிவதும் கேட்பதும் யால வண்ண வண்டந்தொழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் ஒன்றமிழ்ந்தும் கடாய மண்ணேரண்ண ஒன்னுதலே மாமை ஒளிபயவாமை விரைந்துணர்ந்து நன்னுதல் வேண்டும் வளவகடாகின்ன வெண்முதல் நாயகன் நேழ்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் சேர்வொத்து அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கு கொண்டு மத்தா அறவால் சுழற்றியமாய பிரான் அலை கண்டு கொண்டு அமுதம் கொள்ளாது வரதர் விலகொண்ட தந்த சங்கம் இளவேறி துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வானத் தழைக்கின்றவே கருங்கடல் வெந்திரக்கை கொண்டு போய் அலர்வாய் மலைக்கண் மடந்தை அரவணையே மன்மாதர் வெண்வாய் அழைத்து புலம்பி முலமல மேல் என்ன மாறுகளாய் மழைக்கண்ணனேர் திருமால் கொடியான் என்னவார் முளையாளிவள் வானோர் தொலை மகனாம் சீராயின தெய்வனோய் தன்னந்துழாய் தாராயினம் தழையாயினம் தன் கொம்பதாயினம் கேழ்வேராயினம் இன்ன மண்ணாயினம் கொண்ட வேசமேசம் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுண்டெளிது பேசும்படி அண்ண பேசியும் போது கொண்ட ஏசும்படி அன்ன செய்தும் எம்மே சர்வின்னோர் பிரானார் மாசல் மலரடைக்கு எம்மை சேர்விக்கும் வண்டுகளோகம் நீர் போனிலப்பூ மரத்திலொன் போ உண்டுகளை துழல் வீர் கொண்டுரைன முன்னாய் மண்டுகளாடி வைகுந்த மன்னார் குழல்வாய் விரல் போய் வெண்டைகள் வாரும் மலருட போனும் வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயிரிடம் பெத்தும் மஞ்சளம் தோர் தந்தண்ணல் வந்த அயலிட யாரும் அறிந்திலர் அம்போந்துழாயினிந்து புயலிட நேர்மையினால் தடவித்தன் புலக்கலனே கொண்டல புண்டரி கத்த போர் கண்டை வள்ளியொன்னால் விலக்கொண்டலாகின்ன கண்ணன் கையால் மலக்கொண்ட அமுதம் சுரந்த மறிகடல் போன்னவத்தால் கலக்கொண்ட நான் நெகத்தார் எம்மையாரும் கடலரே முன்னே நிலமுழுதாயித்து ஒரு கடல் போல் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்த வண்ட துடலர் ஞான சுடர் விளக்காய் உயர்ந்தோரையல்லா அடலர் தாமரை கண்ணன் எங்கோ எங்களக்கின்னது பெருங்கண்மய ஊழியங்கங்குள் அந்தண்ணந்துழாய் பெருங்காதலின் முன்னேர் வளப்பெரு நாடன் மதுசூதனன் என்னும் பல்வினையேன் பலப்பெருநேள் முறவள் செய்யவாய தடமுலையோ முழுமொத்தம் போதில மொய்போம் குழல்குரிய கரையோர இல்லை நாவோ கடல் மல்லெல்லாம் விளையோ வெனமிளரும் பெண்பே பெருமான் மலையோ திருவேங்கடமென்ன கற்கின்ன வாசகமே முழுமொத்தம் போந்தில மொய்போம் குழல்குரிய கரையோர இல்லை கடல் மல்லெல்லாம் விளையோ வெனமிளரும் கண்ணிவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடமென்ன கற்கின்ன வாசகம் செய்வது நம்பரமே தொல்லைவான பரதம் நாயகன்
நாயகரெல்லாம் ஞானம் மொத்தம் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியாள் தாயவன் ஆய்குலமாய் வந்ததோன் நித்தனம் இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது ஏங்கிவள் தன் நிறையோ இனிவொன் திருவருளால் அண்ணே பாப்பரிதால் முறையோ அரவண மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனேவரும் குளிர் விழிய தன்மென் கமல தடம்போல் பொலிந்தனையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னுடன் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனுடைய இக்காலம் இருக்கின்றார் மொழியால் நெறியிழக்காமை உலகளந்ததிருத்தாலினை நிலத்தேவர் வனங்கும் அவா உரைக்கா வினையொடும் எம்மொடும் நொந்த கணையின் மயேன் கரைக்காய் கடிப்பவர் போல் திருநாமச் சொல் கத்தனமே மலர் கண்ணின் குலம் வெண்ணு ஓரோ குருமமுத்து பயின்னு உலகமெல்லாம் மொத்தம் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடைக்கு ஒத்தம் முராதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே துறங்காது உணர்வரு எத்தனை யோகியர்க்கும் என்னாய் மிளிரும் வளைவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னார் கண்ணார் அறிவினையேன் உயிராயின காவிகளும் நீளமும் வேலும் கயலும் பலபலவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரி செத்த மாவியும் பொல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தோவியம்பேட எண்ணார் கண்களாய துணமலரே ஒளிந்தில மாலையும் மாலை பொன்வாசிலையும் புலந்தோய் தலைப்பந்தன் தந்துரனாடல் சோழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னார் கண்ணார் வரவெதிர் கொண்டு வன் கொன்னைகள் காத்தனவே திரள் சிகலேத்தின் குலைந்து வெள்வான் போரே தெரிந்தது எல்லாம் நீரே தளர்ந்த நெடிய பிரான் அருளா விடுமே வாரே திளமுளையால் வருந்தேல் உன் வளைத்திறமே திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணில் தன்னந்துடாக்கி வண்ணம் பயலவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டோடு நிற்கா எம்மை உளவான் புகுந்து இதுவோர் கங்குடாயிரமூழிகளாய் உலகேலும் உண்டான் என்னிலம் பழங்கண்டாளிகள் கலாம் அகதே கொண்டு அண்ணனா இவளோ நாணமுண்டான் வண்ணம் சொல்லி தென்னும் தோழிகளோ உரையீர் எம்மயம் மனசூழ்கின்றவே சுருங்கா இருளின் தெரிந்திரும்பை போல்கின்றதிங்களம் பிள்ளையும் போழாய் சமுத்திர தனயா பாஹி அலமேல் மங்கா சுரபூஜித பாஹி அலமேல் மங்கா சரோஜ ஹஸ்தா தேவி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரி பிரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா ईशानां जगतोऽस्य वेङ्कटपतेः विष्णोः परां प्रेयसीं तद्वक्षस्थलनित्यवासरसिकां तच्छान्तिसंवर्धिनीं पद्मालङ्कृतपाणिपल्लवयुगां पद्मासनस्तां श्रियम् वात्सल्यादिगुणोज्ज्वलां भगवतीं वन्दे जगन्मातरम् అఖిలాండ కోటి బ్రహ్మాండ నాయకి శ్రీ పద్మావతి అమ్మవారు శ్రీనివాసస్వామి యొక్క హృదయ దేవేరి చెన్నై మహానగరంలో ఈరోజు పల్లకీ ఉత్సవంలో అమ్మవారు భక్తులను అనుగ్రహిస్తూ ఉన్నారు. ఒక్కసారి చూడండి, అమ్మవారి యొక్క ముగ్ధ మనోహరమైనటువంటి సౌందర్యమైనటువంటి అద్భుతమైనటువంటి ఆ రూపాన్ని వీక్షిస్తే చాలు అమ్మవారి యొక్క కరుణ కృపా కటాక్షాలు మనపై కలగాలి అని చెప్పేసి అమ్మవారిని ప్రార్థిద్దాం. లక్ష్మీర్ దివ్యైర్ మహేంద్రైర్ మణిగణ ఖచితైర్ స్నాపితా హేమకుంభైః నిత్యం సా పద్మహస్తా
మమ వసతు గృహే సర్వమాంగళ్యయుక్త. మమ మంగళప్రదాయమైనటువంటి నీవు నిరంతరము మా యొక్క గృహంలో ఉంటూ మమ్మల్ని అనుగ్రహించు తల్లి అని చెప్పేసి అమ్మవారిని ప్రార్థించాలట. అదిగోండి అమ్మవారు స్వర్ణపు శుకముతో బంగారు చిలుకను చేతను ధరించి అమ్మవారు ఎంతో వయ్యారంగా ఎంతో వైభవంగా ఆసీనురాలై భక్తులందరినీ కూడా అనుగ్రహిస్తున్నారు. దయామయి కృపామయి కరుణామయి అయినటువంటి ఆ అమ్మవారు జిఎన్ చెట్టి రోడ్లో ఉన్నటువంటి మన తిరుమల తిరుపతి దేవస్థానంలో ఈరోజు పాంచరాత్ర ఆగమోక్తంగా అమ్మవారి యొక్క బ్రహ్మోత్సవాల్లో భాగంగా ఈరోజు పల్లకీ ఉత్సవం జరుగుతున్నది. పుష్ప పల్యాంకికారూఢ సత్వైక గుణబంధురే అర్తిభ్యో కామనే భావ్యే దదాతు శుభ సంపద. పుష్ప పల్లకిలో అమ్మవారు ఇదిగోండి పల్లకీ ఉత్సవంలో ఈరోజు పాల్గొంటూ భక్తులను అనుగ్రహిస్తున్నారు. అమ్మవారట ఎటువంటిది అమ్మవారు అంటే శుభ సంపదలను ఇచ్చేటువంటి అమ్మవారు అన్నారు. అంటే పల్లకీ వాహనంలో 5వ రోజు ఈరోజు ఉదయము అమ్మవారు పల్లకీ వాహనంలో దర్శనమిస్తూ జగన్మోహిని విశ్వరూపిణి అయినటువంటి దేవదేవిగా మనల్ని అనుగ్రహిస్తూ ఉన్నారు. విరాట్ రూపానికి సూర్యచంద్రులు జడబిళ్ళలుగా అమరి ఉన్నారు. అదిగోండి ఒక్కసారి మనం చూస్తే అమ్మవారి యొక్క జడబిళ్ళల్లో సూర్యచంద్రులు ఇరువురు మనకు కనిపిస్తూ ఉన్నారు. అమ్మవారి యొక్క పాదం చూడండి, పద్మాలంకృత పాణి పల్లవయుగాం పద్మాసనస్తాం శ్రియం. పద్మములను చేత ధరించి పద్మములో కూర్చొని పద్మాసీనురాలై పాణి పల్లవయుగాం లేతవైనటువంటి ఆ పాద పద్మాలను కలిగినటువంటి అమ్మవారు ఎంతో వైభవంగా ఎంతో సుకుమారంగా అలతివైనటువంటి ఆ అమ్మవారు ఎంతో వైభవంగా మనందరినీ కూడా అలమేల్మంగా అమ్మవారు అనుగ్రహిస్తూ ఉన్నారు. ఆ మంగళాదేవత చేతనున్న చిలుక గానము శుకగానము చిలుక గానం చిలుక మాటలు ఎంత వైభవంగా ఉంటాయో మనకు తెలుసు. వెన్నెల బొమ్మ ఈ అలమేలు మంగమ్మ కూర్చున్న ఆ పల్లకి ముగ్ధ మనోహులైనటువంటి వారు మోస్తూ ఉంటారట. అన్నమాచార్యుల వారు అమ్మవారి యొక్క వాహనాన్ని మోస్తున్నటువంటి వారి గురించి అమ్మవారిని గురించి ఎంతో వైభవంగా కీర్తిస్తూ కులకక నడవరో కొమ్మలాల జల జల రాలీని జాజుల మాయమ్మకు అంటారు. అంటే చెలికత్తెలు వయసుడి వేగంతో ఉన్నారట. వాళ్ళంతా విసవిస నడుస్తూ ఉన్నారు, వేగంగా నడుస్తూ ఉన్నారు పల్లకిని తీసుకొని. ఆ పల్లకిలో కూర్చున్నది ఎవరయ్యా అంటే ముద్దుగుమ్మ మన అలమేలు మంగమ్మ. ఈ అలమేలు మంగమ్మ ఆ పల్లకిలో కూర్చుని ఉంటే వీళ్ళు విసవిస వేగంగా నడుస్తూ ఉంటే విరులు జలులు రాలుతూ ఉన్నాయట. విరులు జలజలా రాలుతూ ఉన్నాయి, పుష్పాలు రాలుతూ ఉన్నాయి. అన్నమయ్య కలవరం చెందాడు. ఎందుకయ్యా అంటే కులకకుండా నడవనమ్మా, అమ్మవారి మీద ఆ పుష్పాలు పడుతున్నాయి. ఎందుకంటే సుకుమారమైనటువంటి అమ్మవారు మన అమ్మవారు, ఆ అమ్మవారిపైన పుష్పాలు పడుతున్నాయి, ఈ విరులు కురుస్తూ ఉన్నాయి, అందుకని నెమ్మదిగా నడవండి అంటూ వారిని హెచ్చరిస్తున్నారట. మంగమ్మ అక్కడ నుదురుపై ఉన్నటువంటి ఆ పుష్పాలు చెదరకుండా జాగ్రత్తగా నడవమంటాడు అన్నమాచార్యుల వారు. ఇక సకల సంపదలకు తల్లి ఈ అలమేలు మంగమ్మ. అందుకనే మనం ప్రార్థిస్తాము, మాతర్నమామి కమలే కమలాయతాక్షి శ్రీ విష్ణు హృత్కమలవాసిని విశ్వమాతః క్షీరోదదే కమల కోమల గర్భగౌరీ లక్ష్మీ ప్రసీద సతం నమతాం శరణ్యే అంటాం. అంటే అంత కోమలమైనటువంటిది అమ్మవారు. మాతర్నమామి కమలే కమలాయతాక్షి, కమలములో ఉద్భవించి కమలములో ఆసీనురాలై కమలాన్ని ధరించి కమలపు రేకుల వంటి కళ్ళు కలిగినటువంటి కమలము వంటి ఎంతో సుకుమారమైనటువంటి శరీరము కలిగినటువంటి మేను కలిగినటువంటి అమ్మవారు. కమలే కమలాయతాక్షి శ్రీ విష్ణు హృత్కమలవాసిని విశ్వమాత. ఇంకో విశేషం ఏమిటంటే శ్రీ మహావిష్ణువు యొక్క హృదయ కమలములో అమ్మవారు ఆసీనురాలై ఉంటారట. ఆమె ఎక్కడి నుంచి ఉద్భవించింది అంటే క్షీరోదదే కమల కోమల గర్భగౌరి, క్షీరోదదే క్షీరసాగం నుంచి ఉద్భవించిందట. అమ్మవారు క్షీరసాగం నుండి ఎందుకయ్యా ఉద్భవించారు అంటే దానికి ఒక ఇతివృత్తం విష్ణు పురాణంలో చెబుతారు. ఒకానొక నాడు ఒక మహర్షి వైకుంఠమునకు వెళ్ళి వైకుంఠము నుండి శ్రీ మహావిష్ణు దర్శనం చేసుకొని వస్తూ ఉండగా అప్పుడే ఇంద్రుడు దైత్యులను సంహరించి వారిని యొక్క జయించినటువంటి ఆ ఉత్సాహంతో ఎంతో వైభవంగా ఐరావతంపై కూర్చొని వస్తూ ఉంటాడట.
మహర్షి వారికి ఎదురేగి శ్రీ మహావిష్ణువు యొక్క నిర్మాల్య మాలను, ఎంతో పవిత్రమైనటువంటి శ్రీహరి యొక్క నిర్మాల్య మాలను ఇంద్రుడికి బహుమానంగా సమర్పిస్తాడు. ఎందుకంటే దేవేంద్రుడు కాబట్టి దేవేంద్రుడు విజయోత్సాహంతో వస్తూ ఉన్నాడు. అలా విజయోత్సాహంతో వస్తున్నటువంటి దేవేంద్రుడికి మనం ఏదైనా కానుక సమర్పించాలి కదా అన్నట్టుగా ఆ దేవేంద్రుడి యొక్క శ్రీ మహావిష్ణువు యొక్క నిర్మాల్య మాలను, అతి పవిత్రమైనటువంటి అత్యంత పవిత్రమైనటువంటి ఆ మాలను సమర్పిస్తే దేవేంద్రుడు విజయ గర్వంతో ఓహో ఈ నిర్మాల్య మాలను నాకు సమర్పిస్తావా అని తీసి ఆ గజేంద్రుడిపై ఐరావతంపై వేశారట. ఐరావతము పై ఉన్నటువంటి ఆ మాలకు చుట్టుగా అనేకమైనటువంటి ఈ తుంద్రులన్నీ వచ్చేప్పటికీ వాటి ధాటికి తట్టుకోలేక ఆ ఐరావతం ఆ మాలను తీసి క్రింద వేసి తొక్కేస్తుందట. అప్పుడు ఆ మహర్షి చూసి శపిస్తాడట, ఓహో విజయ గర్వంతో దేవేంద్ర నీవు ఇంతటి పని చేసావు కాబట్టి నీ ఐశ్వర్యం అంతా కూడా పూర్తిగా నశించిపోవుగా అని చెప్పేసి శపిస్తాడట. అలా ఆ ఐశ్వర్యము అంటే ఐశ్వర్య లక్ష్మి అంటే ఇంద్రుడి దేవేంద్రుడికి ఉన్నటువంటి సకల సంపదలు ఐశ్వర్యము అన్నీ కూడా సాగరంలో కలిసిపోయాయి. முனிவரம் அல்லாதவரம் தொடரணே ప్రార్థిస్తూ అమ్మ పద్మప్రియ పద్మదళాయతాక్షి పద్మాక్షి పద్మసంభవి అయినటువంటి అమ్మవారికి ఈరోజు ఎంతో వైభవంగా పల్లకి ఉత్సవం నడుస్తూ ఉన్నది. ఆ అమ్మవారి యొక్క వైభవాన్ని గురించి ఒక మహాకవి వర్ణిస్తూ అంటాడు, తామరలన్న నీ వలపు దారికి దారియు తెన్నులేదు, పొందామర ఆమె మోము తెలిదామర ఆమెయు కన్నుదోయి, చందామెర ఆమె కేలుగవ తామరలున్ మరలున్ జయించు కాంతారవాహిని వీచిక తామరసంబులు ఆమె కనుజిలుగుల్ అంటాడు. చూడండి, అమ్మవారిని మనం ఏ విధంగా అయితే చెప్పాం కదా ఇప్పుడే మనము, పద్మప్రియ, పద్మిని, పద్మహస్త, పద్మదళాయతాక్షి, అలాగే విశ్వప్రియ, విష్ణు మనోనుకూల అయినటువంటి ఆ అమ్మవారు. అంటే చూడండి, పద్మమును చేత ధరించి ఉంటుంది, పద్మములో కూర్చుని ఉంటుంది, పద్మముఖే రేకుల వంటి కళ్ళను కలిగి ఉంటుంది. అటువంటి పద్మప్రియ ఆమె.
சொல்லாயினமாக ஏனத்தொருவாய் இழந்தபிரான் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மத்தெல்லாயவர்க்கும் ஞானப் பிரானை அல்லாலில்லை. நான் கண்ட நல்லதுவே சொல்ல மாயவன் சேர்த்தல்ல
त्वा गायत्रिणाः गायत्रिणोऽर्चन्ति अर्चन्त्यर्कम् अर्कमर्किणाः अर्किनगित्यर्किणाः ब्रह्माणस्त्वा त्वा शतक्रतो शतक्रतमुत् शतक्रतो इति शतक्रतो उद्वंशमीव वंशमीव येमिरे वंशमिवेति वंशमीव येमिरगित्येमिरे यत्सानोः सानोः सानुम् सानुमारुहत् अरुहत् अरुहद्भूरि भूर्यस्पष्ट अस्पष्टकर्तम् कर्तमिति कर्तम् तदिन्द्राः इन्द्रो अर्थम् अर्थं चेदति चेदति यूथेन यूथेन विष्णुः विष्णुरेजति एजतीत्येजति युक्ष्वाहि हि केशिना केशिना हरि हरि वृषाणा हरि इति हरि वृषाणा कक्षप्रा कक्षप्रेति कक्षप्रा अथानः नगिन्द्र इन्द्र सोमपाः सोमपा गिरां गिरामुपश्रुतिम् उपश्रुतिं चर उपश्रुतिमित्युपश्रुतिं चरेति चर गायन्ति त्वा गायत्रिणोऽर्चन्त्यर्कमर्किणाः ब्रह्माणस्त्वाहदक्रतमुद्वंशमीव येमिरे यत्सानोत्सानुमारुहद्भूर्यस्पृष्टकत्वम् तदिन्द्रो अर्थं चेदति यूथेन वृष्टिरेजति युक्ष्वाहि केशिना हरिवृषाणा कक्षप्रा अथानगेन्द्र सोमपा गिरामुपश्रुतिं चर ये हि स्तोमाङ्गभिस्वाराभिगृह्णीह्यारूव ब्रह्मा च नो वसोचतेन्द्र यज्ञं च वर्धय उत्थमिन्द्रायशंस्यं वर्धानं वरुनिष्ठुधे शक्रो यथा आशुषेतो नो रारणः सख्येषु च तमिच्छ कित्वयीमहे तं रागे तं सुवीर्ये शक्रबुधनश्चगतीन्द्रो वसुतयामानः हरिः ओम् आयुर्दा अग्ने अग्न आयुर्दा आयुर्दा अग्ने हविषो हविषो अग्न आयुर्दा आयुर्दा अग्ने हविषः आयुर्दा यत्यायुः अग्ने हविषो हविषो अग्ने अग्ने हविषो जुषाणो जुषाणो हविषो अग्ने अग्ने हविषो जुषाणः हविषो जुषाणो जुषाणो हविषो हविषो जुषाणो घृतप्रतीको घृतप्रतीको जुषाणो हविषो हविषो जुषाणो घृतप्रतीकः जुषाणो घृतप्रतीको घृतप्रतीको जुषाणो जुषाणो घृतप्रतीको घृतयो निर्घृतप्रतीको जुषाणो जुषाणो घृतप्रतीको घृतयोनिः घृतप्रतीको घृतयो निर्घृतप्रतीको घृतप्रतीको घृतयोनिरेध्येधि घृतयो निर्घृतप्रतीको घृतप्रतीको घृतयोनिरेधि घृतप्रतीक इति घृता प्रतीकः घृतयो निरेध्येति घृतयो निर्घृतयो निरेधि घृतयो निरिति घृता योनिः येधीत्येधि घृतं पेत्वा पेत्वा घृतं घृतं पेत्वा मधु मधु पेत्वा घृतं घृतं पेत्वा मधु पेत्वा मधु मधु पेत्वा पेत्वा मधुचारु चारु मधु पेत्वा पेत्वा मधुचारु मधुचारु चारु मधु मधुचारु गव्यं गव्यं चारु मधु मधुचारु गव्यं चारु गव्यं गव्यं चारु चारु गव्यं पिता पिता गव्यं चारु चारु गव्यं पिता गव्यं पिता पिता गव्यं गव्यं पितेवेव पिता गव्यं गव्यं पितेव पितेवेव पिता पितेव पुत्रं पुत्रमिव पिता पितेव पुत्रम् इव पुत्रं पुत्रमिवेव पुत्रमभ्यभिपुत्रमिवेव पुत्रमभि पुत्रमभ्यभिपुत्रं पुत्रमभिरक्षताद्रक्षतादभिपुत्रं पुत्रमभिरक्षतात् अभिरक्षताद्रक्षतादभ्यभिरक्षतादिममिमगं रक्षतादभ्यभिरक्षतादिमम्
रक्षतादिममिमगुं रक्षताद्रक्षतादिमम् इममितीमं स येना विद्वान् यक्ष्यसे अभग्गस्तो मञ्जुषस्वनः अग्निः प्रथमः प्राश्नादो स हि वेद यथा हविः शिवामस्मभ्यमोषधीः कृणोतु विश्वदर्शनिः भद्रान्न श्रेयः समनेष्टदेवाः त्वयावसेन समशीमहित्वा स नो मयो भोः पितो आविशस्व सन्तोकायतनुवेस्यो नः एतमुद्यम् मधुना संयतं युवम् सरस्वत्या अधिमनावचक्रुषुः इन्द्र आसीच्छीरपतिः शतक्रतुः कीनाशा आसन्मरुतः सुदानवः ॐ विहाय वाय विहाय वाय विहाय वाय विहाय वाय विहाय वाय विहाय वाय कायानश्चाय त्राभो वाद ओदाये सादा वार्धस्सा खा कायाशजाय ष्ठाया ता विहाय वाय विहाय वाय विहाय वाय विहाय वाय विहाय वाय विहाया वा औह वा ये सय्यमन्नव्याय मन्वियमन्न सामाय मन ये केचो दरसर्पिणस्तेभ्यो नमः ॐ नो देवीरभिष्टयापो भवन्तु पीतये संयोरभिस्रावन्तु नः भाग्याब्धिचन्द्रिका अलमेल् मङ्गा भवभञ्जनी पाहि अलमेल्
బ్రహ్మోత్సవం సిరి బ్రహ్మోత్సవం